வெல்கம் டு நீமா ஜெகன் சேனல். இன்றைக்கி நம்ம பாஸ்கோட 1000 வாட்ஸ் TrueMixxpro மிக்சியை அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ வாங்க நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ணி இதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம். இந்த சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணால் நாங்கள் போடுற எஃபெக்ட் உங்களுக்கு ரீச் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட்டு இதில் ஒரு மேனுவல் கொடுத்துருக்காங்க. இந்த மேனுவலில் இந்த மிக்சர் பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன்ஸும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்மால் சைஸ் சட்னி ஜார், இதோட சைஸ் அண்ட் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 0.4 லிட்டர். இந்த ஸ்மால் சைஸ் ஜாரில் நம்மளுக்கு ஹேண்டில் கொடுத்துருக்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட், நம்மளுக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த ஸ்மால் சைஸ் ஜாரில் நம்மளுக்கு 4 சைட்ஸுமே ஒரு லாக் வரும். இந்த செட்டில் ஒரு ஜாரை தவிர மீதி இருக்கிற 3 ஜார்லேயுமே உங்களுக்கு இந்த லாக்ஸ் இருக்கும். இந்த ஸ்மால் ஜார் நம்மளுக்கு சட்னி அரைக்கிறதுக்காக யூஸ் ஆகும். இந்த ஜாரோட டாப்பில் நம்மளுக்கு ஒரு லிட் கொடுத்துருக்காங்க. இந்த லிட்டை நம்ம ஓப்பன் பண்ணி இதில் தண்ணி சேர்த்து நம்ம திரும்ப அதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதில் நம்மளுக்கு மூடியை திறக்க வேண்டிய அவசியம் இல்லை. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது மீடியம் சைஸ் ஜார். இதோட சைஸ் அண்ட் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 1 லிட்டர். இப்போ இந்த ஜாரை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த ஜார்லேயுமே நம்மளுக்கு 4 சைட்ஸும் அந்த லாக் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாரில் இருக்கிற அந்த பிளேட் பேர் என்னென்னா ட்ரை கிரைண்டிங் பிளேட். இந்த பிளேடை நம்ம ரிமூவ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த செட்டில் இருக்கிற எல்லா ஜார்ஸ்லேயுமே நம்மளுக்கு கன்சலேட்டட் புஷ் அப்படிங்கிற ஒரு மெத்தடை ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேயுமே நம்மளுக்கு அந்த லிட் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நாம் பாஸ்கோட மெயின் யூனிட்டை பார்க்க போகிறோம். இந்த யூனிட் பார்க்குறதுக்கு பிளாக் கலரில் இதோட லுக் டிசைன் வைஸில் அழகாகவும் செஞ்சுருக்காங்க. ஸோ இதில் நம்மளுக்கு 100% காப்பர் வைண்டிங் பண்ணியிருக்காங்க. இதில் நம்மளுக்கு ஸ்பீட் செலக்டர் நாபு பல்ஸ் ப்ளஸ் 3 ஸ்பீடும் இருக்குது. மொத்தம் நம்மளுக்கு 4 கண்ட்ரோல்ஸ் இருக்குது. இந்த கேபிள் குவாலிட்டி வைஸில் நல்லா இருக்குது. இந்த சைடில் தண்ணி வெளியே போக நமக்கு வாட்டர் அவுட்லெட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பவுண்டிங் பிளேடும் கொடுத்துருக்காங்க. இந்த பிளேட் அத்தன்டிக் ஸ்டைலில் அம்மியில் அரைச்ச டேஸ்ட்டை கொடுக்கும். ஸோ இந்த பிளேடை உங்களுக்கு தேவைங்கும் போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த செட்டில் ஸ்பாச்சுலா அப்படிங்கிற ஒரு டூல் கொடுத்துருக்காங்க. இந்த டூல் நீங்கள் அரைச்சதை யூஸ் பண்ணாமல் எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இதுக்கு பின்னாடி பிளேட்ஸை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷனும் இருக்குது. ஸோ இது ஒரு 2-in-1 டூல். ஸோ நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு இன்னும் 2 ஜார் இருக்குது. ஸோ அந்த 2 ஜாருமே நம்மளுக்கு பிக் ஜார்ஸ் தான். இந்த ஜாரும் நம்ம முன்னாடி பார்த்த ஜார் மாதிரி தான், 4 லாக்கு, மேலே ஒரு லிட்டுன்னு எல்லாமே இருக்குது. ஸோ இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுலேயும் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மூடியை ஓப்பன் பண்ணால் பிளாக் கலரில் ஒரு பிளாஸ்டிக் கொடுத்துருப்பாங்க. இது பேர் பிரேக் ஃப்ளோ. உங்களுக்கு நார்மல் கிரைண்டரில் இருக்கிற மாதிரி இதுலேயும் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா இதை நீங்கள் ரிமூவ் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு கம்மியாக மாவு அரைக்கணுன்னா நீங்கள் இதில் அரைச்சிக்கலாம். இதில் யூஸ் பண்ணியிருக்கிற பிளாஸ்டிக் எல்லாமே ஏபிஎஸ் பிளாஸ்டிக்குங்கிறதுனால உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற ஜார் என்ன அப்படின்னா ஜூஸர் ஜார். இதோட சைஸ் அண்ட் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 1.5 லிட்டரு. இதில் உங்களுக்கு அந்த லாக்ஸ் வராது. ஆனால் உங்களுக்கு அந்த லிட் இதில் இருக்கும். அதுக்கு பதில் இதில் அந்த திருப்புற ஸ்டைல் கொடுத்துருப்பாங்க. இந்த பிளாக் கலரில் இருக்கிறது நம்மளுக்கு ஒரு ஃபில்டர் மாதிரி. ஸோ இப்போ நான் அதை உங்களுக்கு எடுத்து காட்டுறேன்.
ஸோ இந்த ஃபில்டரை எடுத்திங்கன்னா இதில் வந்துட்டு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஃபில்டர் அந்த மைன்யூட் ஹோல்ஸ் வந்துட்டு இதில் இருக்கும். அந்த ஃப்ரூட்டோட எக்ஸஸ்லாம் இதிலேயே ஸ்டோர் ஆகி அந்த ஜூஸ் மட்டும் நம்மளுக்கு வந்துட்டு வெளியே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க.